Hi friends, welcome to Dakshi. நாம இன்னைக்கு டீ போடக்கூடிய நேரத்துல ரொம்ப சுலபமா செய்யக்கூடிய ஆரோக்கியமான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போறோம். குழந்தைங்க ஸ்நாக் கேட்டாங்கன்னா இது போல செஞ்சு கொடுங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஆரோக்கியமாவும் இருக்கும். இத ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்மளோட தக்ஷி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துட்டு அதில் 1 கப்பு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. அதாவது பொட்டுக்கடலை. அது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். சுக்குத்தூள் சேர்த்துக்கும் போது நெஞ்செரிச்சல் இருக்காது. அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்காம எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த பொரிக்கடலை கூட 1/2 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக சர்க்கரை இல்லைனா துருவிய வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே 1/2 கப்பு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ மறுபடியும் தண்ணி எதுவுமே சேர்த்துக்காம இதை நல்லா அரைச்சிடுங்க. நாம் சேர்த்துருக்க தேங்காயும் நாட்டு சர்க்கரையும் அந்த பொரிக்கடலை கூட நல்லா ஒன்றா கலந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ இது எல்லாத்தையும் கை வச்சு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா கைக்குள்ள கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு நல்லா பால் ஷேப்புக்கு லட்டு மாதிரி உருட்டிக்கோங்க. கைக்குள்ள மாவு எடுத்துட்டு நல்லா அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட உடைவில்லாமல் அழகாக பால் ஷேப்புக்கு உருண்டு வரும். ஒருவேளை உங்களுக்கு உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா 1 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துட்டு கூட நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் கூட தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்த்துக்காம தான் இது போல் உருட்டி எடுத்துக்கிறேன். இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே உருட்டி எடுத்துட்டு ஒரு பக்கமாக வச்சிடலாம். ரொம்ப பெரிய சைஸுக்கு உருட்டிக்க வேண்டாம். நான் எந்த அளவுக்கு எடுத்துட்டு உருட்டிக்கிறேனோ அதே அளவுக்கு நீங்கள் எடுத்து உருட்டிக்கிட்டா போதும். இப்போ நான் மீதி இருக்கிற எல்லா மாவுலையுமே உருட்டி எடுத்து வச்சாச்சு. இதை இப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இன்னொரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் 1 கப்பு தோசை மாவு சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட இட்லி மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் 1/2 கப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/2 கப்பு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. பிஞ்சளவுக்கு மஞ்சள் தூள் இல்லைன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது கலருக்காக தான். உங்களுக்கு கலர் வேண்டானா இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கலந்துக்கோங்க. இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. இட்லி மாவு சேர்த்துக்கும் போது அதிகமாக தண்ணி சேர்த்துக்க வேண்டியிருக்கும். தோசை மாவு சேர்த்துக்கும் போது கம்மியாக தான் தண்ணி செலவாகும். வேறு எந்த ஒரு பெரிய வித்தியாசமும் இருக்காது. நான் இதுக்கு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இதை கலந்துக்கிறேன். தண்ணியை மொத்தமாக ஒரே நேரத்தில் சேர்த்துட்டு கலந்துக்க கூடாது. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து கலந்துக்கணும். ஏன்னா சில பேருக்கு தண்ணி அதிகமாக செலவாகும், சில பேருக்கு கம்மியாக செலவாகும். அதுக்காக தான். இப்போ இதை நான் கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இதை நல்லா கலந்தாச்சு. கேக் மாவுலாம் கலந்து எடுப்போம்லாம் அந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு கலந்துக்கோங்க. இப்போது வெளி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கோம்ல பொரிக்கடலை மாவு, அதிலிருந்து ஒரு உருண்டை மாவு எடுத்து இந்த மாவில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. உள் மாவோட எல்லா பகுதியிலையும் இந்த வெளி மாவு நல்லா படுற மாதிரியே முக்கி எடுத்துக்கோங்க. சரியாக நீங்கள் முக்கி எடுக்கலைன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது உள் மாவு வெளியில் பிரிஞ்சு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதை நாம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா மிதமான தீக்கு மாற்றிட்டு இது போல் ஒவ்வொரு உருண்டைகளையாக முக்கி எடுத்துட்டு எண்ணெயில் சேர்த்துடுங்க. இது போல் டைரெக்டாக எண்ணெயில் சேர்த்துக்கும் போது கையில் எண்ணெய் பட்டுடும் அப்படின்ட்டு பயப்படுறவங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு டிப்ஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். மோதகம் ரெசிபி போட்டிருந்தோம்ல, அதில் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள்.
இது போலவே எல்லா உருண்டைகளையும் மாவில் முக்கிட்டு இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. உங்கள் கடாயோட அளவை பொறுத்து ஒரே நேரத்தில் எத்தனை உருண்டைகள் சேர்த்துட்டு பொரிச்சிக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் நீங்கள் சேர்த்துட்டு பொரிச்சிக்கலாம். ஆனால் நாம் சேர்த்துக்கிற உருண்டைகள் எல்லாமே எண்ணெயில் மூழ்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒருவேளை மூழ்கலைன்னா கரண்டி வச்சு எண்ணெயை அந்த உருண்டை மேலே தெளித்து விட்டுக்கோங்க. அப்போ மேலேயும் நல்லா அழகாக வெந்து வரும். இது ஒரு பக்கமாக வெந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு லைட்டாக இது செவந்து வரும். அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரத்துக்கு இதை பொரிச்சு எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. லைட்டாக பொன்னிறமாக ஓரங்கள் எல்லாம் செவந்ததும் நம்ம எண்ணெய் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். உருண்டைகள் ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரண்டி வச்சு லைட்டாக பிரித்து விடுங்க. ஈஸியாக அது பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், ஓரங்கள் எல்லாமே செவந்து வந்திருக்கு. இது போல் செவந்து வந்ததுக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாத்தையுமே வடிகட்டிட்டு இதை வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதான். இது போலவே மீதி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் மாவில் முக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இது பொரிகிறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப நேரம்லாம் டைம் எடுக்காது. இதை டீ போடக்கூடிய நேரத்திலே ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். மிதமான தீயிலே வச்சுட்டு ஓரங்கள் எல்லாமே லைட்டாக செவந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ நான் மீதி இருந்த எல்லா உருண்டைகளையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதை நாம் இப்போ சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்ல பஞ்சு போல் ரொம்பவே சுவையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே சுவையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது ரொம்பவே ஆரோக்கியமானதும் கூட. கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நாம் 1 இல்லைனா 2 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்டோன்னா கெட்டு போயிடும். இதை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதுக்கு வேறு மெத்தட் இருக்குது. வேணும்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக தனி வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டீ போடக்கூடிய நேரத்திலே ரொம்ப சுலபமாக ஆரோக்கியமான ஸ்நாக் ரெசிபி பார்த்துருக்கோம். இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.